ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஸ்வா. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலநடுக்கத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ அது எப்படி ஏற்படுது, ஸோ நிலநடுக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ உலகத்தில் மொத்தம் 5 கண்டங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஸோ ஒவ்வொரு பகுதியை தான் அப்படி வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த நிலத்தட்டுகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ உலகத்தை வேர்ல்டு ஃபுல்லாகவே இருக்கும். ஒவ்வொரு தட்டுகளாக இது வந்து பிரிஞ்சிருக்கும். இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 தட்டுகளாக இருக்குது, 7 பெரிய தட்டுகளாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, பூமிக்கு அடியில் வந்து ஒரு ஃபோர்ஸ் ஒன்று கிரியேட் ஆகுது, ஒரு அழுத்தம். இந்த அழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இது வந்து அதிகமாக இருக்கும் பொழுது தான் இந்த நிலநடுக்கம் என்பது வந்து ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த நில அதிர்வை வந்து எதன் மூலயமா அளக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெக்டர் ஸ்கேல்னு ஒரு டிவைஸ் இருக்குது, அது மூலயமா அளக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக இது வந்து எவ்வளோ வரைக்கும் பதிவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வரைக்கும் பதிவாகும். ஸோ இது நார்மல் ஒரு 3 பாயிண்டில் இருக்கும்போது ஸோ இந்த நில அதிர்வை வந்து நம்மளால் உணர முடியாது. ஸோ இது வந்து 4 பாயிண்ட்டுக்கு மேலே போகும்போது தான் உணர முடியும். இப்போ அசாமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4.8 நில அதிர்வு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 7, 5, 6 அந்த மாதிரி அதிகமாகும் போது ஸோ இது வந்து சேதம் வந்து ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். இந்த நிலத்தட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் தடிமன் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்தட்டுக்கள் வந்து பாறைகள் கொதிக்கும் நெருப்பாக இருக்குமா பூமிக்கு அடியில். ஸோ பூமி வந்து வேகமாக சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அது மூலயமாகவும் இந்த நிலத்தட்டுகள் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எவ்வளோ தூரம் நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு வந்து 1 கிலோமீட்டர்லேருந்து 13 கிலோமீட்டர் வரைக்கும் தூரம் வந்து நகரும். ஸோ இந்த நிலத்தட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுடன் ஒன்று உராயும் பொழுது தான் இது வந்து இந்த நிலநடுக்கம்ங்கிறது வந்து ஏற்படுது. ஸோ அப்படி உராய்வு இல்லை என்றால் இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்படாது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நிலச்சரிவுகள் ஏற்படும், எரிமலை வந்து வெடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு காரணம். இந்த நிலத்தட்டுகள் வந்து ஒன்று உரசும் பொழுது அந்த எரிமலை செயல்பாட்டையும் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி நிலச்சரிவும் ஏற்படும். ஸோ இதுவும் ஒரு காரணம். இது வரைக்கும் உலகத்திலே பதிவான பெரிய நிலநடுக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஏற்பட்டது தான் 2011. ஸோ அதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 9. ஓகேங்களா? ஸோ அது 9ங்கும் போது நிலநடுக்கம் வந்து ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிலநடுக்கம் ஏற்படும் போது வெள்ளமும் ஏற்படும். ஏன்னா ஒரு பூமி வந்து அதிரும் போது ஸோ தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரம்பி வழியே செய்யும். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு காரணம். அதனால் வெள்ளமும் ஏற்படும், சுனாமி அந்த மாதிரி ஏற்படுறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். கண்டங்கள், துணை கண்டங்கள் சொல்லுவாங்களா, அதே போல் ஆசியாவும் இந்தியாவும் பார்த்திங்கன்னா தனித்தனி தட்டுகளாக தான் இருக்கும். ஸோ அந்த 7 தட்டில் இது 2 தட்டுன்னு வைங்க. ஸோ இந்த தட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி நகரும். அப்படி நகரும் பொழுது ஆசிய தட்டு வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் நகரும், இந்திய தட்டு வந்து வேகமாக நகரும். அப்படி நகரும் பொழுது ஒன்று மோதுது. அந்த மோதும் பொழுது ஒரு அழுத்தம் ஏற்படுது. அந்த அழுத்தத்தினால ஏற்பட்டது தான் இந்த இமயமலை. ஸோ இந்த இமயமலை வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம். அந்த தட்டுகள் மோதும் பொழுது ஏற்படும் அழுத்தத்தினால தான் ஸோ இன்னமும் வந்து இந்த இமயமலை வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நிலநடுக்கம் வந்து பார்த்திங்கன்னா துருக்கியிலையும் சிரியாவிலும் பயங்கரமான சேதத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. கண் இமைக்கிற இடத்துல 2 பில்டிங் வந்து ஒன்று சாஞ்சிருக்கு. ஸோ அந்த நிலநடுக்கம் வந்து எப்படி வந்து பூமியில் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு பெல்ட் வச்சு உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லி காட்டுறேன். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலத்தட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த நிலத்தட்டு வந்து பூமிக்கு அடியில் இருக்கும். இது மோதும் பொழுது என்ன ஆகும்னா, ஸோ இது வந்து ஒரு சைன் வேவில் இப்படி வந்து வேவ் ஆகும். ஸோ அப்படி ஆகும் பொழுது பூமிக்கு மேலே இருக்கிற வீடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்போது அது வந்து சாய தொடங்கும். அப்படி சாயும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து நிறைய சேதங்களை வந்து ஏற்படுது. பூமியும் பிளக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து துருக்கியிலையும் சிரியாவிலும் ஏற்படுது அப்படின்னா கண்ணு வைக்கிற நேரத்தில் ஒரு 5 செகண்ட்ஸில் வந்து 2 பில்டிங் வந்து ஒன்றுடன் ஒன்று மோதி வந்து பயங்கரமான எஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த நிலநடுக்கம் வந்து பூமியில் இப்போ இந்தியாவில் வந்து அசாமில் ஏற்பட்டுருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இது எங்கே வரும், என்ன பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் அண்ட் லவ் யூ ஆல். தேங்க்யூ. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.